Siri, who is the president of India? Draupadi Murmu is the President of Who is the India. Prime Minister of India? Narendra Modi is the Prime Who is the Minister of President of the India. United States? Joe Biden is the President of the United When is the States. election date for United States? Okay, I found this on the web for I what is don't the want any election web date for the search United results. States. I want Check it the out. exact date. Are you there? Siri, when is US election is happening in 2024? Okay, I found this on the web for when his US election is I happening in don't want any web 2024. results. Check it out. Can you tell me the exact date? Okay, I found this on the web for can you tell me the exact date of the US election in 2024? Check it Okay, out. enough. I have a different question. Shall I ask? Siri, are you there? I'm here. Okay, I have a different question. Do you remember my previous question? I don't know. All right. So I just want to know what are the currencies of El Salvador? What people do is more important than what they look like or where they come from. That is not relevant from what I have asked. So can you tell me the currency of El Salvador? I'm not sure what you're trying to edit. No, you are not understanding my question. Can you tell me the currencies of El Salvador? Siri, are you there? I'm listening. What are the currencies of El Salvador? I found two, United States dollar and Bitcoin. All right. What are the currencies of Russia? Okay, I found this on the web for all right, what are the currency of I don't Russia? want web search result. Kindly give me the answer straight away. What is the currency of Russia? Okay, I found this on the web Show for me the result flag count. of Russia. I can't see the flag. Can you show me the flag of India? Okay, I found this on the web for I I can't see don't the want web flag. results. Can you show me the flag of India? Okay, I found this on the web for Show me flag the of India. image search result. What do you want to search for? The flag of India. Here are some images of the flag of India from the web. Have a look. All right. What about the flag of El Salvador? Here are some images of flag of El Salvador from the web. What Have about a the look. flag of Argentina? I can't see the result. Anyway, thank you. Bye-bye. Okay. Vanakkam, iOS 18.1 and iPad OS 18.1 ஓட டெவலப்பர் பீட்டா வெர்ஷனை பார்த்தீங்கன்னா ஆப்பிள் நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் செக்ஷனுக்கு வரீங்க அப்படின்னா இந்த 18.1 பீட்டா ஆப்ஷன் இருக்குங்க. ஐஃபோன் 15 ப்ளஸ்லையும் ஐஃபோன் 12லையும் எனக்கு இந்த பீட்டா அப்டேட் வந்து இன்னும் 18.1 வந்து காமிக்கல. ஸோ ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்மளுக்கு ஐஃபோன் 15 ப்ரோ மேக்ஸ் அண்ட் ஆப்பிள் சிலிகான் சிப்ஸ்ட் இருக்கக்கூடிய ஐபேட் அண்ட் மேக் கம்ப்யூட்டர்ஸ்க்கு மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ மற்ற டிவைஸஸ்க்கு இன்னும் ஆப்பிள் வந்து இந்த 18.1 ரிலீஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்பெசிஃபிக்காக எந்த டிவைஸ் எல்லாம் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்க்கு கம்பேட்டபிளாக ரன் ஆகுமோ அதுக்கு மட்டுமே அவங்க ரிலீஸ் பண்ணுற மாதிரி இப்போதைக்கு தெரியுதுங்க. அண்ட் இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் நோட்ஸ்லேயே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் ஃபீச்சர் வந்து இந்தந்த டிவைஸோட கம்பேட்டபிளாக இருக்கும் அண்ட் கரண்ட்லி யூரோப் ரீஜன்லேயும் சைனாலேயும் அவைலபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் இந்தியாவிலையுமே அது இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து அவைலபிள் இல்லைன்னு தான் காமிச்சிச்சு. இன்னும் கரண்ட்லி உங்களோட ரீஜனில் அவைலபிள் இல்லை அப்படின்னு. ஐபேட் ப்ரோவோட கண்ட்ரி லாங்குவேஜ் ரீஜன் செட்டிங்ஸ் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு மாற்றினதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு எனேபிள் ஆச்சு. ஸோ செட்டிங்ஸில் இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அண்ட் சிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிரின்னு முன்னே இருந்தது வந்து இந்த மாதிரி ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அண்ட் சிரி அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இந்த இடத்துல நீங்கள் வெயிட் லிஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அது அக்செப்ட் ஆகிட்டு நம்மளுக்கு எனேபிள் ஆயிடுதுங்க. நார்மலாக இதுக்கு சப்போர்ட்டிங் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அண்ட் இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் ஃபீச்சரோட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இது ரொம்ப ஏர்லி பீட்டா, அதனால கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் இப்போ நம்ம ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்து சரியாக வராமல் இருக்கலாம். பட் ஏஐ அப்படின்னு ஜென்ரலாக சொல்லும் போதே நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அது கேன்சர் தெரியலன்னு சொல்லும் போது அவர் ஏதாவது எரர் ப்ரொடியூஸ் பண்ணும்போது அது நியூ டேட்டா செட்ஸை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய எபிலிட்டி அதுக்கு இருக்கணும். ஸோ ஆப்பிள் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் அதே சிமிலர் ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. பிகாஸ் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஏர்லி டெஸ்டிங்கில் எனக்கு ஃபஸ்ட்டு கேட்கும்போது வெப் சர்ச் ரிசர்ச் தான் பார்த்திங்கன்னா அதிகமாக காமிச்சிச்சு.
பட் அதே கொஷினுக்கு திருப்பி ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்கும்போது கரெக்டான ஆன்சர் கரெக்டான இமேஜ் இதெல்லாத்தையும் வந்து காமிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போதைக்கு ரொம்ப இன்அக்யூரேட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இங்கே ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் ஆல்ஃபா ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஆப்பிள் வந்து அது பீட்டானு அழகாக இங்கே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ரொம்ப இதில் நம்ம பர்ஃபார்மன்ஸை வந்து இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. இன்னொரு 6 மந்த்ஸ் to 8 மந்த்ஸ் டைம் ஆகணும். நிறையா லேர்னிங் வந்து இது பண்ண வேண்டியது இருக்குது. ரியல் வேர்ல்டு யூஸ் கேஸில் நம்மளோட ஆன் டிவைஸ் ப்ராசஸிங் வந்து எந்த அளவுக்கு பெட்டராக நம்மளோட குவரிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்கு. சோ ஃபார் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா நேச்சுரலாக இருக்கு, நீங்க ப்ரிவியூலே வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அண்ட் இந்த 18.1 பீட்டா ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் ஃபீச்சரில் நம்ம ஆப்பிள் டெமோவில் காமிச்சிருந்திருந்த பெரும்பாலான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இல்லைங்க. ஸோ அப்கமிங் பீட்டாஸில் வந்து இது இன்னும் ஃபைன் டியூன் பண்ணி இது அவைலபிள் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இமேஜ் பிளே கிரவுண்ட், ஜென்மோஜி, இமேஜ் வேண்ட், இந்த மாதிரி எந்த ஃபீச்சர்ஸுமே வந்து இப்போ நம்மளுக்கு இதில் எனேபிள் பண்ண கிடையாது. முக்கியமாக இந்த சாட் ஜிபிடி இன்டகிரேஷனுமே பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆக கிடையாது. அதனால தான் இது ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆன் டிவைஸில் நம்ம பண்ணக்கூடிய டெக்ஸ்ட் எடிட்டிங் ஃபீச்சர்ஸ் எல்லாம் இப்போ ஆப்பிள் இன்டெலிஜென்ஸில் நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. இந்த ரீரைட் ஃபங்க்ஷனாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ எனேபிள் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் ஆகட்டும், மெசேஜஸ் ஆகட்டும், எதில் நீங்கள் வந்து ஒரு கிராமர் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் இதில் செலக்ட் பண்ணிட்டு இந்த ரைட்டிங் டூல்ஸ் நீங்கள் மேலே வருது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணினீங்கன்னா நம்மளுக்கு ஆப்பிள் இன்டெலிஜென்ஸோட ஃபீச்சர்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அது கூட அந்த கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் போச்சு. ஸோ இந்த பர்டிகுலர் சென்டென்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரூஃப் ரீட் பண்ணணுமா இல்லை ரீரைட் வந்து பண்ணணுமா, ஆர் அந்த ரீரைட்டையுமே வந்து ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் மெத்தடில் ப்ரொஃபஷனலாக பண்ணணுமா அப்படிங்கிற விஷயங்களை வந்து நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்போ ரீரைட் வந்து நான் பண்ணியிருக்கேன். இல்லை இது ஓகேவா இல்லையான்னு சொல்லி ஃபீட்பேக் இங்கே கொடுக்குற ஆப்ஷன், இல்லை ரிவர்ட் அப்படின்னா நம்ம கொடுத்துக்கலாம். சப்போஸ் இருக்கக்கூடிய டேட்டா வச்சு நம்ம டேபிள் கிரியேட் பண்ணணும், ஒரு லிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணணும் அப்படின்னாலும் இதில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் டேபிள் அப்படின்னு கொடுக்குறேன். ஒரு சென்டென்ஸில் இது சப்ஜெக்ட் அண்ட் அது வந்து ரெக்வஸ்ட் அப்படிங்கிற மாதிரி டேபிள் வந்து அதுவே அனலைஸ் பண்ணிவிட்டு எந்த கண்டென்ட்டு எங்கே வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்பர்ஸ் பேஸ்டு ஒரு பிளெயின் டெக்ஸ்ட் நம்பர்ஸ் ஏதாவது நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதர் குயிக்காக நீங்கள் டேபிள் கன்வெர்ட் பண்ணணுங்கும் போது இந்த ஆப்ஷன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மற்றபடி ஃபோட்டோஸ் ஆப்பில் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட அதிகமான ஃபோட்டோஸ் கிடையாது, ஜஸ்ட் ஃபியூ ஸ்க்ரீன்ஷாட்ஸ் தான் இருக்குது. பட் இந்த ஏஐ ஃபீச்சர்ஸ் இப்போ ஆன் டிவைஸ் ப்ராசஸிங் பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஃபோட்டோஸ் ஆப்பில் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷோ மீ த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஐ ஹாவ் ரீசன்ட்லி டேக்கன். ஸோ ஒர்க் ஆகலை, பக்னால் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் த டைம் வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஜஸ்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் அது அப்படியே வந்து டிசப்பியர் ஆயிடுது. ஸோ சப்போஸ் நீங்கள் இந்த டெவலப்பர் பீட்டா 1.18.1 வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்தியா கண்ட்ரி ரீஜன் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. செட்டிங்ஸில் ஜென்ரலில் லாங்குவேஜ் அண்ட் ரீஜனில் போயிட்டு இந்த ரீஜன் வந்து நீங்கள் யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இது ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஆப்பிள் ஐடியோட கண்ட்ரி அண்ட் ரீஜன் சேஞ்ச் பண்ண தேவையில்லைங்க. இதோட ரீஜன் அண்ட் லாங்குவேஜ் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் இப்போதைக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அப்கமிங் அப்டேட்ஸில் இன்னும் இந்தியா இந்த மற்ற கண்ட்ரீஸ் யூரோப் அண்ட் சைனாவை தவிர மற்ற கண்ட்ரீஸ்க்கு வந்து அவங்க அஃபிஷியலாக எனேபிள் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அட் ப்ரெசென்ட் இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் 2 இல்லைன்னா 3 வசதிகளோட மட்டுமே அவைலபிளாக இருக்குது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.